ஒரு காலத்துல பசுமையான வயல் மற்றும் ஓடும் நதிக்கு நடுவுல ஒரு குட்டி பாரதிய கிராமத்துல ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. குடும்பத்துல மருமக அனையா, அவங்க கணவர் ரவி, அவங்க 2 பசங்க. ரவி அப்பா அம்மா சாந்தி மற்றும் ராஜேஷ் இருந்தாங்க. கிராமத்துல வாழ்க்கை ரொம்ப அமைதியா இருந்துச்சு. அப்புறம் அவங்க சொந்தக்காரங்க சுத்தி இருக்கிறவங்களோட ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ளாருமே மழை காலம் வந்துருச்சு. அதனால ரொம்ப நாளாவே சரியான மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. நதிகள் எல்லாம் நிரம்பி பாஞ்சிட்டு இருந்துச்சு. சாதாரணமா இருந்த நதிகள் எல்லாமே ரொம்ப வேகமா வெள்ளமா பாய ஆரம்பிச்சது. இதனால கிராமத்துக்கு தடயங்கள் ஏற்பட்டுச்சு. கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளம் எல்லாம் சகஜம்தான். ஆனா இந்த முறை இது ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. அட கடவுளே, என்ன நடக்குது? ஊரு வெள்ளத்துல முழுகி போகுது. நம்ம உடனே இங்கிருந்து கிளம்பணுங்க. நீ சரியா சொன்ன அன்யா. இது போல வெள்ளம் எப்பவுமே வரல. நம்ம குடும்பத்தோட பாதுகாப்பு தான் முக்கியம் நமக்கு. ஆனா இது நம்ம இருக்கும் இடம்பா. இத விட்டுட்டு போக எனக்கு மனசே வரல. சாந்தி அத்தை, எனக்கு உங்க நிலைமை புரியுது. ஆனா இப்ப நம்ம எல்லாருமே ஆபத்துல இருக்கோம். இப்ப எல்லாத்த விடையும் நம்ம பாதுகாப்பு தான் நமக்கு முக்கியம். நாம இப்போ கரையில இருக்கோம். நம்ம சொந்தக்கார வீட்டுக்கு போகலாம் அத்தை. அதுக்கப்புறமா வெள்ளம் தண்ணி கம்மி ஆகும். நாம பாதுகாப்பான இடத்தை தேடணும். ஆனையா சரியா சொல்லுச்சு சாந்தி. நமக்கு இப்போ நம்ம குடும்ப பாதுகாப்பு தான் முக்கியம். அவங்க சொன்ன மாதிரியே நம்ம கிளம்புவோம் வா. அம்மா, எல்லாமே முழுங்கிட்டு இருக்கு. நாம எங்க போறோம்? என் தங்க குட்டிங்களா, மழை வந்து நதிகள் எல்லாம் வெள்ளமா பாயுது. அதனால நம்ம இங்க இருக்கிறது ரொம்ப ஆபத்து. ஆனா பயப்படாதீங்க, நம்ம சொந்தக்காரங்க வீட்ல பாதுகாப்பா இருப்போம். முழங்காலுக்கு மேல வெள்ளம் தண்ணி ஆறா பாஞ்சிட்டு இருக்கு வழியில. அதை தாண்டி அருவா உதவியால நடக்க ஆரம்பிக்கிறாங்க. என் கைய கட்டியா பிடிச்சுக்கோங்க. நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ரவி எல்லாம் சரியா இருக்குல்ல? பயப்படாத அன்யா. நான் அம்மா அப்பாவை பாத்துக்கிறேன். நாம எல்லாம் சேர்ந்து இத போராடலாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம ஜாக்கிரதையா உபயோகப்படுத்தணும். எல்லாருமே உறுதியா இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும். அன்யா, உன்னோட தைரியத்துக்கும் உன்னோட புத்திக்கும் நான் உன்னை புகழ்ந்து ஆகணும். எனக்கு நல்லபடியா சொல்லி வீட்டை விட்டு வெளியில வர வச்சதுக்கு ரொம்ப நன்றிமா. நன்றி அத்தை. நாம ஒரு குடும்பம். நமக்கு ஒரு பிரச்சனைனா நாம எல்லாரும் சேர்ந்துதான் அதை எதிர்க்கணும். அன்யா, உன்னோட தைரியமும் புத்திசாலித்தனம் தான் எங்களை வழிநடத்த தூணுது. நீ நிஜமான ஹீரோ எங்களுக்கு. நன்றி அத்தை. நாம எல்லாருமே ஒன்னா இருந்துதான் நல்லபடியா ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்னேற்றமா இருக்கோம். அன்யா, திருட நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணணும். ஆட்கள் எல்லாரையும் கூப்பிடு ரவி. நம்ம கிராமத்துல யாருக்குமே எந்த கெடுதலும் வரக்கூடாது. வாங்க, எல்லாரையும் சேர்த்து காப்பாத்தலாம். அன்யா, உன்னோட தைரியமும் புத்திசாலித்தனம் தான் எங்களை காப்பாத்துச்சு. நீ உண்மையிலேயே ரொம்ப வசதிமா. நன்றி அத்தை. எல்லாருமே சேர்ந்து ஒன்னா நின்னு எதிர்பார்க்காத பிரச்சனைகள் வந்தாலும் பலமா நின்னு நாம் எல்லாரும் ஜெயிச்சிட்டோம். எப்படியோ ஒரு அப்படி ஆபத்துல இருந்து வெளியே வந்துட்டோம்னு நினைப்பாங்க. ஆனா யோசிக்க முடியாத அளவுக்கு சகதியும் விஷப்பாம்பும் சொந்தக்கார வீட்டுக்கு வந்துருது. அம்மா, பாம்பு என்ன பண்ண? எல்லாரும் அமைதியா இருங்க. நான் பாம்ப வெளியில எடுக்கிறேன். அண்ணியா ஒரு தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு அந்த பாம்ப திறந்திருக்கும் ஒரு ஜன்னல் பக்கமா வர வச்சு அங்கிருந்து வெளியே அனுப்பி விட்டுறான். அன்யா, நீ எப்பவுமே என்ன ஆச்சரியப்பட வைக்கிற. திருடங்கள் கிட்ட இருந்தும் பாம்பு கிட்ட இருந்தும் காப்பாத்திட்ட. இது டீம் எஃபர்ட்டுங்க. நாம எதிர்பார்க்காம சவால் எல்லாத்தையுமே சந்திச்சிட்டோம். நாம எல்லாருமே சேர்ந்துதான் ஜெயிச்சோங்க. இது இப்படி இருக்கும்போது வெள்ளம் குறைஞ்சு மெதுவா மக்கள் எல்லாருமே சாதாரண நிலைமைக்கு வந்துட்டு இருப்பாங்க. அன்யா, உன்னோட தைரியமும் புத்திசாலித்தனமும் எப்பவுமே முன்னேற்றமா இருக்கு. நீ உண்மையான ஹீரோமா. நன்றி அத்தை. உங்களோட ஒத்தாசையும் ஞானமும் ரொம்ப புனிதமானது. இந்த அனுபவத்தால நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னும் நெருக்கமாயிட்டோம். கிராமத்தை நல்லபடியா ஆக்கி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா பேசிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நாங்க வெள்ளத்தையும் சவாலையும் பார்த்துட்டோம். ஆனா நாங்க ரொம்ப பலமா இருக்கோம். ரொம்ப பாதுகாப்பா நம்ம கிராமத்தை இன்னும் பாதுகாப்பா மாத்த சேர்ந்து வேலை செய்யலாம். அன்யாவோட பேச்சு எல்லாருக்குமே உற்சாகம் கொடுக்கும். அன்யாவோட தைரிய சாகசத்தை எல்லாருமே புகழ்றாங்க. இது எல்லாருக்குமே முன்னேற்றமா இருக்கு. அனையா கதை ஒரு வரலாறா சொல்லப்பட்டுச்சு.
ஒற்றுமை, தைரியம் மற்றும் போராட்டத்தோட சக்திய கிராமத்துக்கு ஞாபகப்படுத்துச்சு. கிராமத்துக்காரங்களோட போராட்டத்துல வளர்ந்துச்சு. அப்புறம் அனயாயோட தைரியமும் அவளோட குணமும் கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு முன்னேற்றமா இருந்துச்சு. கர்ப்பிணி மாடு. தாளப்பள்ளி அப்படிங்கிற ஊர்ல கங்கம்மா வைசாலி அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. கங்கம்மா ரொம்ப நல்லவங்க. ஆனா வைசாலிக்கு ஆசை ஜாஸ்தி. எந்த ஒரு விஷயத்திலயும் லாபமா இல்லாம எந்த வேலையும் செய்ய மாட்டா. ஆனா இவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு ஊர்ல கோபையா அப்படிங்கிற மாட்டை பாதுகாக்கிறவரு இருந்தாரு. அவர்கிட்ட 3 மாடு இருந்துச்சு. அவர்கிட்ட இருந்த மாட்டோட சேர்த்து ஊர்ல இருக்கவங்களோட எல்லாரோட மாட்டையும் காட்டுக்கு ஓட்டிட்டு போய் சாயந்தரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்க வீட்டுல சேர்த்துருவாரு. இதுதான் அவரோட வேலை. அவரோட 3 மாட்டுக்கும் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி அப்படின்னு 3 அழகான பேரை வச்சு கூப்பிடுவாரு. ஒரு நாள் காலையில எப்பவும் போல கோபையா அவரோட மாடோட சேர்த்து ஊர்ல இருக்கவங்களோட எல்லாரோட மாட்டையும் கூட்டிட்டு காட்டுக்குள்ள போனாரு. சாயந்தரம் வரைக்கும் அந்த காட்டுக்குள்ளேயே திரிஞ்சிட்டு இருந்தாரு. சூரியாஸ்தமனம் ஆகும்போது இப்போ இருட்ட போது நம்ம கிளம்பி போயிடலாம். இங்க சாயந்தரம் ஆச்சுன்னா காட்டு மிருகங்க ஜாஸ்தியா இருக்கும். சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லா பசுமாட்டையும் வீட்டு பக்கமா திருப்பி கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. எல்லா மாடும் திரும்பி வந்துட்டு இருக்குது. ஆனா லக்ஷ்மிங்கிற மாடு மட்டும் அங்கேயே நின்னு புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கு. இத பார்த்த கோபையா, லக்ஷ்மி வாமா போலாம், இப்பவே சாயந்தரம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முன்னாடி நடந்து போயிட்டே இருக்காரு. ஆனா லக்ஷ்மி அங்கேயே நின்னு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனா கோபையா வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. லக்ஷ்மி எங்க? ஐயோ, அங்கேயே இருந்துட்டாளா என்ன? இப்போ எப்படி? முதல்ல போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கிளம்ப ஆரம்பிச்சான். காட்டுக்குள்ள இருந்த அந்த பசுமாடு எந்த பக்கமா போறதுன்னு வழி தெரியாம இந்த பக்கமும் அந்த பக்கமும் பாத்துக்கிட்டு வேற ஏதோ ஒரு வழியில நடந்து போயிட்டே இருந்துச்சு. மோ மோ இப்படி நடந்து நடந்து வைசாலி அவங்க ஊரு வந்துடுச்சு. கரெக்டா வைசாலி அவங்க வீட்டு முன்னாடி நின்னுச்சு. அந்த மாட்டை பார்த்த வைசாலி, இந்த மாடு எங்க இருந்தோ இங்க வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மட்டும் நிறைய புல்ல போட்டு நம்ம கூடயே வச்சுக்கிட்டா நிறைய பால் கறந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த மாட்டை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு பின்னாடி போனா. ஒரு மரத்துல கட்டிட்டு அதுக்கு புல்லு போட்டுக்கிட்டே இருக்கும்போது மாமியாரான கங்கம்மா வந்து, இந்த மாடு எங்க இருந்துடி வந்துச்சு? அது என்னமோ அத்தை வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. காட்டுக்குள்ள இருந்து வழி தெரியாம இந்த பக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம கூடயே வச்சுக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா இதுக்கு புல்லெல்லாம் போட்டுட்டு இருந்தா நமக்கு பாலெல்லாம் கொடுக்கும்ல. அது என்னத்த பால் குடுக்கறதுடி? அது கர்ப்பமா இருக்கு. அது கண்ணு போடுற வரைக்கும் பாலெல்லாம் குடுக்காது. இத கேட்ட வைசாலி அப்படியே ஷாக் ஆயிட்டா. என்னது, இது பால் குடுக்காதா? அப்ப இது எதுக்கு எனக்கு? பால் குடுக்குமோ என்னமோ நினைச்சுக்கிட்டு ரொம்ப ஆசையா கூட்டிட்டு வந்தேன். இது குடுக்காதப்போ இதை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன் அத்தை? இப்பவே இதை விரட்டிடுறேன். ஹே போ போ அப்படின்னு அந்த கயிறை கழட்டிட்டே இருக்கும்போது, எங்கடி அனுப்புற அத? இது இங்கேயே இருக்கட்டும் விடு. இதுக்கு யார் அத்தை சேவை பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்போ அந்த மாடு, அம்மா ரொம்ப பசி எடுக்குது, ஏதாவது இருந்தா போடுங்கம்மா. இத கேட்ட உடனே கங்கம்மாவோட மனசு அப்படியே கரைஞ்சு போச்சு. ஐயோ, பசிக்குதாடி அம்மா உனக்கு, கொஞ்சம் இரு, இப்பவே உனக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் நிறைய பழங்களை கொண்டு வந்து அந்த மாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடு, நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாடு அழுதுகிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. மாமியார் அந்த மாட்டுக்கு பழத்தை கொடுத்தத பார்த்த வைசாலி, அட எதுக்கு அத்தை அதுக்கு அவ்வளவு பழத்தை வைக்கிறீங்க? விட்டுருங்க அத்தை, அதோட வழிய பார்த்துட்டு அது போகும்ல. ஒன்னும் பரவாயில்லடிமா, இனிமேல இருந்து அது நம்ம கூடவே இருக்கட்டும். பாலை குடுக்காத மாடு நமக்கு எதுக்கு அத்தை? பால் இப்ப குடுக்கலன்னா என்னடி, அது கண்ணு போட்டோன்னே குடுக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வைசாலி, அப்ப வரைக்கும் இதுக்கு யாரு சேவை பண்ணுவாங்க, நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. தன்னோட லக்ஷ்மி காணாம போனதுல இருந்து கோபையா அதுக்காக தேடிக்கிட்டே இருக்கான். எங்கேயுமே மாட்டோட அச்சு கூட தென்படல. காட்டுக்குள்ள எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு, லக்ஷ்மி எங்கம்மா போயிட்ட, திரும்பி வாமா லக்ஷ்மி லக்ஷ்மி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள திரிஞ்சுக்கிட்டே இருக்கான். நாட்கள் நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. கோபையா கிட்ட இருந்த மத்த 2 மாடுங்களும் லக்ஷ்மி மேல ரொம்ப கவலையா இருந்துச்சுங்க. அதுல சரஸ்வதிங்கிற மாடு,
லக்ஷ்மி எங்க போயிருக்குமோ என்னமோ, வழி மாறி எங்க போச்சோ என்னமோ அப்படின்னு 2 பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்ப கோபையா வந்து, நம்ம லக்ஷ்மி எங்க போச்சோ என்னமோ, நான் காட்டு முழுக்க தேடிட்டேன், ஆனா எங்கேயுமே தெம்படல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்வதி, காட்டுக்குள்ள இல்ல, பக்கத்துல இருக்கிற கிராமத்துல போய் தேடுங்க. நல்ல யோசனை, நான் இப்பவே போய் பக்கத்துல இருக்கிற கிராமத்துல எல்லாம் தேடிட்டு வரேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த 2 மாட்டுக்கும் தீனிய போட்டுட்டு திருப்பியும் அங்க இருந்து லக்ஷ்மிய தேடி போய்கிட்டே இருக்காரு. இங்க வைசாலி மாட்டை பாத்துக்கிட்டே, இந்த மாடு எப்ப கண்ணு போடுறது, நான் எப்போ இதோட பாலை குடிக்கிறது, தேவையில்லாம இத வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க எங்க மாமியார் அப்படின்னு எப்பவுமே அந்த மாட்டை பார்த்து ரொம்ப வெறுப்பா இருப்பா. அவங்க அத்தை மட்டும் அந்த மாட்டை நல்லா பாத்துக்கிறாங்க. அதுக்கு பச்சை புல்லு, தண்ணி, மாதுளம்பழம் இப்படி எல்லாத்தையுமே வைப்பாங்க. இந்த மாதிரி கொஞ்ச நாள் போச்சு. அந்த மாடு கண்ணுக்குட்டிய போட்டுச்சு. கங்கம்மா அந்த மாட்டுக்கு பிறந்த அந்த கண்ணுக்குட்டிய ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்க. வைசாலியும் அந்த சின்ன கண்ணுக்குட்டியோட காலை புடிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அந்த மாட்டோட பாலை கொஞ்சம் குடிச்சிட்டு மீதி இருக்கிற பாலை வைசாலி வித்துடுவா. லக்ஷ்மிக்காக பல ஊரு சுத்திக்கிட்டு இருந்த கோபையா தாளப்பள்ளிக்கு வந்து ஊர்ல தென்பட்டவங்க எல்லார்கிட்டயுமே லக்ஷ்மிய பத்தி விசாரிச்சுக்கிட்டே இருக்காரு. ஐயா, என்னோட மாடு காட்டுக்குள்ள தொலைஞ்சு போச்சு, இந்த ஊருக்குள்ள எங்கேயாவது வந்துச்சா? என்னமோபா, எனக்கு தெரியாது, நான் பாக்கல. இந்த ஊர்ல பால் குடுக்கற ஒரு வீடு ஒண்ணு இருக்கு, வேணும்னா நீ அங்க போய் கேளு. மாட்டோட பாலை யாரு குடுக்கறாங்கன்னு அங்க வேணா உனக்கு தெரியலாம். கோபையா அங்க போய் கேட்ட உடனே அங்க இருக்கிறவரு கங்கம்மாவோட வீட்டு அட்ரஸ குடுக்கறாரு. கோபையா கங்கம்மாவோட வீட்டுக்கு வந்தாரு. வைசாலி அந்த மாட்டோட மடியில இருந்து பாலை கறந்துகிட்டே இருக்கா. மாட்டை பார்த்த கோபையா ரொம்ப சந்தோஷப்பட்டு, லக்ஷ்மி, லக்ஷ்மி, நீ இங்கதான் இருக்கியா லக்ஷ்மி? உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அந்த மாட்டை கட்டி புடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காரு. அந்த மாடும் அழுதுகிட்டே இருந்துச்சு. இத பார்த்த வைசாலி, யாருப்பா நீ? லக்ஷ்மின்னு எங்க மாட்டை புடிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்க? ஐயோ, இது என்னோட மாடு லக்ஷ்மிமா, காட்டுக்குள்ள வழி மாறி இந்த பக்கம் வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. உன்னோடதுன்னு சொன்னா நாங்க அனுப்பிடுவோமா என்ன? ரொம்ப நாளாவே இந்த மாடு எங்க கிட்டதான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கங்கம்மா அங்க வந்து, யாருப்பா நீ? அம்மா, இந்த மாடு என்னது அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. சரி, உங்க மாட்டை நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இத கேட்ட வைசாலி அப்படியே ஷாக் ஆயிட்டா. கோபையா கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த மாட்டை கூட்டிட்டு போயிட்டே இருக்கும்போது அப்போ அந்த மாடு, எனக்கு பிறந்த குழந்தைய நீங்களே வச்சுக்கோங்க, நான் அப்பப்ப வந்து அதை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. கங்கம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த சின்ன கண்ணுக்குட்டிய தன் கூடயே வச்சுக்கிறாங்க. லக்ஷ்மி தனக்கு பிறந்த அந்த கண்ணுக்குட்டிய அப்பப்ப வந்து பாத்துக்கிட்டு போயிட்டு இருக்கும். வைசாலியும் அந்த கண்ணுக்குட்டி கூட ரொம்ப ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்றா. நமஸ்காரங்க, நான் நீங்க எல்லாரும் மெச்சுற அத்தை. ஹாய், நான் உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மருமக. இனிமே உங்க எல்லாரையும் குஷிப்படுத்தவும் உங்களை சந்தோஷப்படுத்தவும் நம்ம மகா டிவி மூலமா உங்க முன்னாடி வந்துட்டோம். இன்னும் எதுக்கு வெயிட்டிங்? இப்பவே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷனுக்காக மணி ஆடிங்க. உங்களுக்கு அத்தைய பிடிக்குமா இல்லன்னா மருமகளை பிடிக்குமா? கமெண்ட்ல உங்க கருத்துக்களை போடுங்க. பாத்துக்கிட்டே இருங்க மகா டிவி.